Good morning friends, welcome to another video. இன்னைக்கு காலையிலே எழுந்திரிச்சாச்சு. குழந்தைக்கு ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிகிட்ருக்கேன். சாசேஜ் ஃப்ரை பண்ணிவிட்டு எக் ஆம்லெட் டோஸ்ட் பண்ணி வச்சாச்சு. 6 மணி ஆச்சு. சூரியோதய டைம். பட் த ஸ்கை இஸ் வெரி க்ளவுடி டுடே. நல்ல மழை இருக்குன்னு நினைக்கிறேன். திஸ் இஸ் அ வெரி ரேர் சைட். இந்த ஊரில் மழை பெய்யுறதே ரொம்ப அதிசயம். வீட்டில் கற்பூரவள்ளி செடி இலை இருக்குது. கோல்டு ஆகிற மாதிரி இருந்தால் இதில் ஒரு இலையை பிச்சு 2 மிளகு வச்சு சாப்பிட்டா கோல்டெல்லாம் போயிடும். ஸோ நான் இப்போது பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணின்னு இருக்கேன். காலையில் டிஃபன் கட்டும்போது ப்ரெட்டோட எட்ஜஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சே நம்ம இன்றைக்கி ப்ரெட் உப்புமா பண்ணிக்கலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் வச்சு சீரகம் போட்டு வெங்காயம் ஃப்ரை பண்ணிட்டேன். தென் I'll add some tomatoes, salt and pepper and turmeric powder. இதில் நல்லா ஃப்ரை பண்ணி வந்த உடனே இந்த ப்ரெட் எடுத்து நல்லா பீஸாக பண்ணி போட்டுடலாம். பிஃபோர் புட்டிங் இன்டு த உப்மா நான் என்ன பண்ணேன், தவாவில் கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸ்லாம் அது மேலே போட்டு வச்சுருந்தேன். ஸோ தட் இட் பிகம்ஸ் கிறிஸ்பி. லாஸ்ட்டாக நடுவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எக் ஒயிட் மட்டும் நான் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். ஸோ இட் கிவ்ஸ் சம் வெட்னஸ் டு த ப்ரெட். ஸோ நம்ம குட்டீஸ்லாம் வந்துட்டாங்க. தே ஆர் ப்ளேயிங். திஸ் இஸ் மை ஓரல் செஷன். திஸ் இஸ் ஹவ் ஐ ட்ரெயின் தெம் ஃபார் ஓரல். விளையாடி முடிச்சாச்சு. தே ஆர் கீப்பிங் தேர் டாய்ஸ் பேக் இன் இட்ஸ் பிளேஸ். சாப்பிட்டு முடிச்சு தேர் ஆல் செட் டு கோ ஃபார் தேர் ஆக்டிவிட்டி டைம். அழகாக லைனில் நினைப்பாங்க. ரீடிங் டைம். குட்டீஸ்லாம் ரிட்டன் போயாச்சு. நல்ல மழை வேறுங்கள. ஸோ நான் மார்னிங்கே என்ன பண்ணேன், சிக்கனை வந்து டர்மரிக் அண்ட் சால்ட் போட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிட்ருக்கேன். Now let us see how to cut a chicken. இங்கே சிக்கன் வந்து கட் பண்ணிலாம் தரமாட்டாங்க. we get it as a whole chicken only. There are people who chop it, but எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. பிகாஸ் அவங்க போன் மேலெல்லாம் ரன் பண்ணி சம்டைம்ஸ் போன்லாம் ஒடிச்சிருவாங்க கட் பண்ணும்போது. ஸோ ஐ ப்ரிஃபர் butchering the chicken myself. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கின் அவுட் பண்ணிவிட்டேன். அப்புறம் வேண்டாத பார்ட்ஸ்லாம் கட் பண்ணி போட்டுடலாம். வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு கிச்சன் டவலால் தொடச்சிட்டு we should start doing. அதர்வைஸ் வெட்னஸ் இருந்துச்சுன்னா கை ஸ்லிப் ஆகும். we can't get proper cut. ஸோ நான் ஸ்கின் அவுட் பண்ண சிக்கன் எடுத்துகிட்டு first tip in this is you should have a very sharp knife.
நைஃப் பிளெண்டாக இருந்துச்சுன்னா உங்களால் கட் பண்ண முடியாது. சர்ச் ஃபார் த சென்டர் போன். அது 2 பக்கமும் கட் பண்ணணும். அந்த போனை வந்து மிஸ் பண்ணிவிட்டு 2 சைட்லேயும் ஒரு டீப் கட் கொடுக்கணும். திஸ் இஸ் டு டேக் அவுட் த போன்லெஸ் சிக்கன். பிரெஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம ஸ்மூத்தாக கட் பண்ணி எடுக்கணும். ஸோ திஸ் we can யூஸ் இட் செப்பரேட்லி ஃபார் another டிஷ். போன்லெஸ் சிக்கன் பண்ணுற டிஷ்ஷில் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன நைஃபாக இருந்துச்சுன்னா டு கெட் டீப்பர் கட்ஸில் நம்ம சின்ன நைஃப் யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நான் க்ளீனாக ஒரு பிரெஸ்ட் பீஸை ரிமூவ் பண்ணிட்டேன். அதே ப்ராசஸில் சேம் பிளேஸ் நம்ம கட் பண்ணணும் டு ரிமூவ் த செகண்ட் சைட் ஆஸ் வெல். கேர்ஃபுல்லாக இருக்கணும். போனுக்கு மேலேயே வச்சு கட் பண்ணணும். யூ வில் கெட் யுவர் த அதர் பார்ட் ஆஃப் த சிக்கன் ஆல்சோ டன். ஸோ அது முடித்த உடனே நவ் ஐ எம் கோயிங் இன் டு த அதர் பார்ட்ஸ். இப்போ நம்ம வந்து கறி பண்ணலான்னு இருக்கேன் நைட்டுக்கு. ஸோ ஐ எம் கிவிங் கறி கட் சிக்கன். ஸோ இது வந்து அகெயின் வி ஹேவ் டு சர்ச் ஃபார் த போன்ஸ். ஷோல்டர் போன்ஸ் மேலே கட் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தை போன்ஸு இப்படி ரிவர்ஸ் சைடில் புல் பண்ணிங்கன்னா யூ போன் வந்து லூஸ் ஆகிடும். அப்போ அரவுண்ட் த போன் ரன் த நைஃப் அண்ட் ஈஸிலி கட் இட் ஆஃப். அப்புறம் தனியாக வந்துருச்சு. நீங்கள் ஃப்ரை தந்தூரிலாம் பண்ணுறீங்கன்னா இப்படியே யூஸ் பண்ணலாம். பட் மைன் இஸ் அ கறி கட். ஸோ திரும்ப நெக்ஸ்ட் போனை ட்ரை பண்ணிவிட்டு அதே மாதிரி ரிவர்ஸில் பெண்ட் பண்ணால் அது வந்து அன்லாக் ஆகிடும். ரவுண்ட் ஃப்ளஷ் வந்து ரன் பண்ணிவிட்டால் இப்போ பாருங்களேன், போன் மேலே படாமல் 2 பீஸ் ஆஃப் சிக்கன் இஸ் ரெடி. சிமிலர்லி எல்லாத்தையும் எடுத்துட்டால் இது வந்துட்டு ஜஸ்ட் த அதர் பார்ட்ஸ் விச் we can யூஸ் இட் ஃபார் மேக்கிங் சூப். இன்றைக்கி மத்தியானத்துக்கு நான் சூப் தான் பண்ணுறேன். ஸோ இந்த பீஸ் ஆஃப் சிக்கனை வந்து நம்ம ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். எங்கே பாருங்கள், வீட்லேயே ஸ்மூத்தாக அழகாக எப்படி கட் பண்ணிட்டேன் பாருங்கள். 3 டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் பண்ணலாம் இந்த சிக்கனில். ஸோ நான் என்ன பண்ணுறேன், மற்ற பார்ட்ஸ் எல்லாம் நான் என்ன பண்ணுறேன், ஒன்றா ஒரு குக்கரில் போட்டுட்டு திஸ் இஸ் அ ஹோம் ஸ்டைல் சிக்கன் சூப். கறி லீஃப் போடுறேன், புதினா லீஃப் போடுறோம், கொரியண்டர் லீஃப், சாப்ட் டொமேட்டோஸ், சாப்ட் ஷாலோட்ஸ், அதாவது குட்டி வெங்காயம் போடணும், turmeric powder, salt and pepper with required amount of water. நல்லா உள்ளே போய் மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ லாஸ்ட்டாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். மழையை பாருங்களேன், கீழே போயிருந்தேன் நான் குழந்தைய கூட்டிகிட்டு வர்றதுக்கு. இட் இஸ் pouring out. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு ஹாட் சிக்கன் சூப் வில் பி a nice combination. ஒரு 4 விசில் to 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு சூப்பை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். சிக்கன் அந்த போட்ட எல்லா பொருளும் தனியாக கிளியர் சூப் மாதிரி கீழே வந்து தனியாக நமக்கு கிடச்சிடும். சூப் இஸ் ரெடி. இதில் வந்து நம்ம இப்போ கொரியண்டர் அண்ட் புதினா ஆட் பண்ணிடலாம். ப்ளஸ் நம்ம இந்த சிக்கனையும் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, போன் லெஸ் பண்ணணும், அதை ஷ்ரெட் பண்ணணும். கையிலேயே உட்காந்து போன்ஸ் தனியாக சிக்கன் தனியாக ஷ்ரெட் பண்ணி அந்த சிக்கன் வந்து இந்த சூப்போடு ஆட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி போன்ஸ் அண்ட் சிக்கன் தனியாக ஷ்ரெட் பண்ணி சிக்கன் சூப்லேயே ஆட் பண்ணிடுங்க. ஸோ அவர் லன்ச் இஸ் சிம்பிள் லன்ச் டுடே, ஒயிட் ரைஸ் அண்ட் சூப்.
It's evening and still it's raining here. நைட்டுக்கு நான் வந்துட்டு சிக்கன் கறி ப்ரிப்பேர் பண்ணுறேன். சிக்கன் ஆயிலில் போட்டு ஒரு பக்கம் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், இந்த பக்கம் மசாலா ரெடி பண்ணி சிக்கன் கறி இஸ் ரெடி. தென் அது கூட சாப்பிட்டு நாங்கள் we need இடியாப்பம், ரைஸ் இடியாப்பம். தேங்காய் பால், so this is the dinner with caboose. So time to say good night, friends. Thank you for watching my video. Meet you in the next video. Until then, take care.